சசிஸ்வல் நான் உங்கள் சசிரேகா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இந்த இஞ்சி வந்து நல்லா தோல் சீவிக்கோங்க. நான் சீவிட்டு காட்டுறேன். இது ஸ்பூனில் இல்லைன்னா கத்தியில் வந்து நீங்கள் சீவிக்கோங்க. ஸ்பூனில் சீவினாலும் நல்லாயிருக்கும். கல் இருந்துச்சுன்னா அப்படி நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. கோல்டுக்கு வந்து சூப்பராக கேட்கும். பார்த்தீங்கன்னா வெல்லம் கலந்தாச்சு. கலந்து நான் இப்போ கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ கொதித்த உடனே நம்ம வந்து வடிகட்டிட்டு குடிக்க வேண்டியது தான். இது தொண்டைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அவங்களுக்கு கோல்டு பிடிச்சிருக்கு இல்லை ஃபீவர் இருக்குது அப்படின்னாக்கா இஞ்சி தான் பெஸ்ட்டு ரெமடி. இது நீங்கள் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி நம்ம குடிக்க வேண்டியது தான். இஞ்சி கஷாயம் பார்த்திங்கன்னா நாள்பட்ட செடியை கூட நம்மளுக்கு சரி பண்ணிடும். வெல்லம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. இதுவும் ரெண்டும் கலந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஸ்கின், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளுடைய தொண்டையில் இருக்கிற வலி எல்லாமே வந்து சரியாக போயிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டுக்காக நம்ம மாத்திரை போட்டால் நமக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும், தூக்கமாக வரும், அன்றைக்கி வேலையே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னாக்கா குழந்தைங்களும் வந்து ஸ்கூலுக்கு போவாங்க, அவங்க தூங்குவாங்க. அங்கே போயிட்டு அந்த மாதிரி தூங்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னாக்கா குழந்தைங்களும் தூங்க மாட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக விளையாடுவாங்க. நம்மளும் வந்து குடிக்கிறதுனால நம்மளும் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஜஸ்ட் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.